ஹலோ எவ்ரிவன். லெஃப்ட் சைடில் தூங்குறது மூலயமா கொரட்டையை கம்மி பண்ண முடியுமா? எஸ். நம்ம லெஃப்ட் சைடில் தூங்குறப்ப நம்ம பாடியில் லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் ரொம்ப என்ஹான்ஸ்டாக ஒர்க் ஆகும். லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் அப்படின்னா என்னென்னா, நம்ம பாடியோட கிளீனிங் நெட்வொர்க் தான் லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ். லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் ப்ராப்பராக ஒர்க் ஆகிறப்ப நம்ம பாடியில் இம்யூனிட்டி அதிகமாகி இன்ஃப்ளமேஷன் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் ஏர்வேஸ் எல்லாம் ப்ராப்பராக ஓப்பன் அப் ஆகிறதுனால நம்ம பாடியில் ஸ்னோரிங், அதாவது கொரட்டையை கம்மி பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. தேங்க்யூ.